வெறிச்சோடிய பாலைவனம். எங்கும் மணல், ஒரு துளி நீர் கூட இல்லாத நிலம். அந்த வெறுமையின் நடுவில் ஒரே ஒரு பச்சை மரம். எல்லாரும் கேட்டார்கள், இது எப்படி இங்கு வாழுது? பலர் வந்தார்கள், நிழல் கிடைக்கும் வரை நின்றார்கள். பசியாறி தாகம் தீர்ந்ததும் அதை மறந்து சென்றார்கள். ஆனால் அந்த மரம் மட்டும் யாரையும் குறை சொல்லவில்லை. மழை இல்லை என்றாலும், வெயில் சுடினாலும் அது வேர்களை ஆழமாக நீட்டியது. ஒரு நாள் கருமேகங்கள் திரண்டன, மழை பெய்தது. அந்த மரத்தை பார்த்து மற்ற விதைகளும் முளைத்தன. அன்று அந்த பாலைவனம் காடானது. வெறிச்சோடிய பாலைவனம், எங்கும் மணல், ஒரு துளி நீர் கூட இல்லாத நிலம். அந்த வெறுமையின் நடுவில் ஒரே ஒரு பச்சை மரம். எல்லாரும் கேட்டார்கள், இது எப்படி இங்கு வாழுது? பலர் வந்தார்கள், நிழல் கிடைக்கும் வரை நின்றார்கள். பசியாறி தாகம் தீர்ந்ததும் அதை மறந்து சென்றார்கள். ஆனால் அந்த மரம் மட்டும் யாரையும் குறை சொல்லவில்லை. மழை இல்லை என்றாலும், வெயில் சுடினாலும் அது வேர்களை ஆழமாக நீட்டியது. ஒரு நாள் கருமேகங்கள் திரண்டன, மழை பெய்தது. அந்த மரத்தை பார்த்து மற்ற விதைகளும் முளைத்தன. அன்று அந்த பாலைவனம் காடானது.